சினி சமூக நண்பர்கள் அனைவருக்கும் கவியின் காலை வணக்கம். எல்லாருக்குமே இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் பார்க்குறோம். அப்படிதான் இப்பவும் அப்டேட்ஸோட வந்திருக்காது என்னன்ட்டு வாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ஹெல்த் இஷ்யூவால வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு நிறைய பிரேயர்ஸும் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில போயஸ் கார்டன்ல இருக்க அவருடைய வீட்டுக்கு நமோ நாராயணன் சுவாமிகள் வந்திருக்காரு. அவர்கிட்ட சூப்பர் ஸ்டார் அவர்களும் அவருடைய மனைவி லதா அவர்களும் ஆசை பெறுற மாதிரி ஒரு போட்டோ ஒன்று சோஷியல் மீடியால இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. நேற்று பிக் பாஸ் எபிசோட ரொம்ப பரபரப்பா பார்த்திருப்பீங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிவானி அம்மா கிட்ட பேச போறாருன்னு சொன்னோம். அதே மாதிரி நேத்து கமல் சார் பேசினாரு. அதெல்லாம் தாண்டி பாலாஜி நல்லா வச்சு செஞ்சாருன்னே சொல்லலாம். நான் மைக்கோ தலகாணியும் கிடையாது, தூக்கி அடிக்கலாம், நான் ரொம்பவே பொறுமையா பேசிட்டு இருக்கேன், கோபெல்லாம் படல அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. அதெல்லாம் பார்த்ததுமே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு, ரெட் கார்டு கொடுப்பாரு இப்படிலாம் நினைச்சா மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்கன்ற விஷயத்த உங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாருமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆரிய பகைச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதே இல்லைன்ட்டு சிம்பாலிக்கா சொல்லிட்டு போறாங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்படி ஆரிக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. எப்பவுமே கமல் சார் எந்த மேடை எனக்கு கிடைச்சாலும் நான் அரசியல் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி அவர் பேசின ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது நிறைய அபியூஸ் பெண்களுக்கு நடக்குது, இது எல்லாத்துக்குமே காரணம் என்னவா இருக்கும், அதை எப்படி தடுக்கலாம்ன்ற கேட்ட கேள்விக்கு பெண்கள் இடம் கொடுக்காம எந்த ஒரு விஷயமும் நடக்காது, அப்படி இருக்கும்போது பெண்கள் இடம் கொடுக்காதீங்கன்ற மாதிரி எல்லாம் ஒரு வீடியோல பேசியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்த சின்மயி எப்பவே பெண்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது ஏதாவது ஒரு சின்ன வார்த்தையை சொன்னாலும் பொங்கி எழுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாலியல் கொடுமைகள் எல்லாத்துக்குமே பெண்கள் தான் காரணம்ட்டு கமல் சார் சொன்னதாக அந்த வீடியோவை பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிட்ட சின்மயி இப்படிலாம் இவர் பேசுறாரு, இவரெல்லாம் எப்படி நாங்க நம்புறதுன்ற மாதிரி எல்லாம் இவரை தப்பா பேசியிருக்காங்க. இதை பார்த்த ஒருத்தர் இல்ல கமல் சார் எல்லாமே கரெக்டா தான் பேசியிருக்காரு, ஃபர்ஸ்ட் அவர் என்ன பேசியிருக்காருன்ட்டு ஃபுல் வீடியோவை பாருங்க மேடம்ட்டு இன்னொரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பாலியல் கொடுமைகளுக்கு பெண்கள் தான் காரணம்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் காரணம். ஆண்களை நம்ம சரியா வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாமே மாறும். பெண் குழந்தைகளுக்கு நம்ம நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம். அதாவது இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி நட. இதையே நம்ம ஆம்பளை பசங்களுக்கு சொல்லி வளர்க்க கூடாது, ஆம்பளை பசங்களுக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும், அப்பதான் இது எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல முடிச்சிருக்காரு கமல் சார். அதாவது சின்மயிக்கு மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்னன்னா, ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம எப்படி பெருசாக்கலாம்னு பாக்குறத விட அதுல என்ன பேசிருக்காங்க, அதுல என்னெல்லாம் நடந்திருக்குன்றத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும்ட்டு தான் மக்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சின்மயி எல்லா விஷயங்களையும் பார்த்து பேசுவாங்க நம்பலாம். பிக் பாஸ் சீசன் 3ல கவின் அண்ட் லாஸ்லியா, அதாவது கவிலியா அப்படின்னு சொன்னாங்க. இந்த சீசன்ல ரம்யா அண்ட் சோமியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது என்னையா இது புது கதையால இருக்கு அப்படின்ட்டு நம்ம கேட்கிற எல்லாருக்குமே தோணுது. ஆமாங்க, அப்படிதான் அவங்களுடைய தம்பிக்கிட்டே கேட்டிருக்காங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரம்யாவுடைய தம்பி வந்திருந்தப்போ சோமு ஹாய் மச்சான் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதை பார்த்தவங்க அட பாவி வந்த முதல் நாளே கவுத்துட்டியே, என்ன மச்சாலாம் கூப்பிடுறான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில ரம்யாவுடைய தம்பி கிட்ட ரசிகர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, சோமு அண்ட் ரம்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுல உங்களுக்கு விருப்பமா, உங்க குடும்பத்துல ஏத்துப்பீங்களா, சோமுவை நீங்க ஏத்துப்பீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, சோமியாவை நீங்க ஏத்துப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க தம்பி சொன்ன பதில் இருக்கு பாருங்க, நாங்க எதுவுமே முடிவு பண்ணக்கூடாதுங்க, அது அவங்க தான் முடிவு பண்ணணும். இதுல இருந்து நமக்கு தெரிய வருது என்னன்னா, ரம்யா அண்ட் சோமு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ஆச்சரியப்பட இல்லை அப்படின்றத மட்டும் அவங்க தம்பி உறுதி செஞ்சிருக்காரு. சோமியா காதல் எந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி அவங்க தம்பி சோமியா சேர்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ராஷ்மிகா மந்தனா இந்த நியூ இயரா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணிருக்காங்க நீங்களே பாருங்க. ஆர்த்தி ஃபேஸ் ஆப் மூலமா பல வீடியோஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு நடிகரோட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோடைய போட்டோவை ஷேர் பண்ணி நான் இவரை மாதிரி இருக்குன்னா பார்த்து சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் தனுஷ் போட்டோவை ஷேர் பண்ண அவங்க அவரை மாதிரி ஒருத்தர் மட்டும் தான் இருக்க முடியும், அது அவர் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சிம்பு அவர்களோட ஈஸ்வரன் படம் ஜனவரி 14 தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் இப்போ ரீசெண்டா நடந்திருக்கு. அதுல சிம்பு அவர்கள் எவன் பேச்சும் கேட்காதீங்கன்னு சொல்லி அவர் அட்வைஸா அள்ளி கொட்டியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் என் மனசு சரியில்லாம இருந்தது, அதனாலதான் நான் வெயிட்லாம் போட்டேன், ரொம்பவே கஷ்டப்பட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இப்போ நான் என் மனசை சரி பண்ணிட்டேன், எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு, வெயிட் லாஸ் பண்ணிட்டேன், படங்கள் எனக்கு தொடர்ந்து இருக்கு, எல்லாருமே மனசை சரிப்படுத்துங்க, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் அன்பை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இந்த போட்டி பொறாமலாம் எதுக்கு, எல்லாத்தையும் விட்டுருவோம், அன்பா இருப்போம் அப்படின்ட்டு ரொம்ப அன்பா சொல்லியிருக்காரு. சிம்போட இந்த அன்பான பேச்சை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இந்த பேச்சை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அடுத்த வீடியோல வந்து பாக்குற அதுக்கு முன்னாடி இது போல மேலும் அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சினி சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.